கவியரங்கம். வணக்கம் உறவுகளே. பலிசுமந்த பாதத்தில் படைப்பாளிகளோடு மீண்டும் ஒரு கவியரங்கத்தில் இணைகின்றோம். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட எங்கள் உறவுகளின் நினைவு பலிசுமந்த மாதத்தில் நெருப்பாய் பற்றி எரியுதடா. எங்கள் நெஞ்சு கூட்டை அடைக்குதடா. எம் சொத்தாயிருந்தவரை கொத்து குண்டு போட்டு கொன்று போட்டீரே. எல்லாம் இழந்து ஏதிலியாய் கிடக்கின்றோம். எல்லாம் இழந்து ஏதிலியாய் கிடக்கின்றோம். தாயின் நினைவோடு வலியிலே துடிக்கின்றோம். தாயின் நினைவோடு வலியிலே துடிக்கின்றோம். அகதியாய் வந்து யாருமின்றி தவிக்கின்றோம். அகதியாய் வந்து யாருமின்றி தவிக்கின்றோம். முள்ளி வாய்க்காலோடும் முடிந்ததாய் சில அடிவரடிகளும் பாதை மாறிய பயணத்தில் சில பாதம் கழுதிகளும் கொள்ளிகூட வைக்காது அள்ளி அள்ளி புதைத்த உயிர் உருகும் வலிகளும் இன்னும் நீதிக்காய் பயணிக்கும் மனிதங்களும் போர் முடிந்து போகும் பயணங்களாய் தொடர்கிறது. போர் முடிந்து போகும் பயணங்களாய் தொடர்கிறது. மனிதமே இல்லா இவ்வுலகில் மனிதமே இல்லா இவ்வுலகில் மண்ணை அள்ளி வீசி சாபமிடுகிறோம். எங்கள் மண்ணை அள்ளி வீசி சாபமிடுகிறோம். எங்கள் உறவுகளை தொலைத்த வலி வலிமையானது. எங்கள் உறவுகளை தொலைத்த வலி வலிமையானது. இந்த வலி சுமந்த மாதத்துக்கு வலிமையுண்டு. அந்த ஆன்மாக்களின் சாம்பல் ஒரு நாள் எரிதணலாய் மாறும். கரிய நினைவுகளில் புறப்படுக்கும் சூரிய ஒளியின் கீற்றுகள் உங்களை சுட்டெரிக்கும். அந்த நம்பிக்கையோடுதான் உலகத்தின் ஒவ்வொரு பரப்பிலும் தமிழின அழிப்புக்கான நினைவுகளும் விடுதலைக்கான குரல்களும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் கவிதைகளுக்கூடாக எங்கள் காயங்களையும் வலிகளையும் உங்களோடு உங்கள் உணர்வுகளோடும் பகிர்ந்து கொள்ள இங்கே படைப்பாளிகள் என்னோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களில் முதலில் நான் அழைத்து கொள்வது ஈழவன் தாசன். தமிழகத்திலிருந்து தாய் தமிழ் எடுத்து எங்கள் உறவுகளின் வலியை கவிதைகளால் பாடிட காணொலியோடு இணைந்திருக்கின்றார். அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வாருங்கள் ஈழவன் தாசன், தாருங்கள் உங்கள் கவிதையை. வணக்கம். காற்றோடு கலந்தையும் கார்த்திகை மைந்தர்களின் பாதத்தில் மலர் தூவி அன்னை தமிழோடு எங்கள் அண்ணன் பிரபாகரன் பாதம் தொட்டு வணங்கி இறுதி வரை எம் இனத்துக்காக போராடி மடிந்த மாவீரர்களையும் மக்களையும் இந்நாளில் நெஞ்சத்தே இருத்தி கொண்டு தமிழ் முரசம் வானொலிக்கும் நம்மையெல்லாம் காற்றோடு இணைத்து இந்த கண்ணீர் ததும்பும் நாளை கவி பூக்களாய் சமைத்திட எம்மையெல்லாம் ஒன்றிணைத்த அண்ணன் தூயவனுக்கும் இந்நேர வணக்கங்களோடு மாறாத வடுக்களாய் மரணம் வதைக்கின்றது மாறாத வடுக்களாய் மரணம் வதைக்கின்றது மறையாத நினைவுகளாய் முள்வேலி குத்துகின்றது மாறாத வடுக்களாய் மரணம் வதைக்கின்றது மறையாத நினைவுகளாய் முள்வேலி குத்துகின்றது நதியோடு கலந்த குருதியில் நந்திக் கடலும் நிறம் மாறவில்லை நதியோடு கலந்த குருதியில் நந்திக் கடலும் நிறம் மாறவில்லை நம் மண்ணின் வேதனையும் நாடி துடிப்பளவும் குறையவில்லை சொல்லி அழுது மாளாது சொந்த மண்ணின் வலி தீராது சொல்லி அழுது மாளாது சொந்த மண்ணின் வலி தீராது ஏக்கத்தோடு விழியிரண்டும் ஏங்கித்தான் தவிக்குதே தீரா வலியும் நீராகும் காலம் இது தீரா வலியும் நீராகும் காலம் இது நீயும் நானும் அகதிதான் நீயே பதில் சொல்
தீராவலியும் நீராகும் காலம் இது, நீயும் நானும் அகதிதான், நீயே பதில் சொல்லு. புத்தனின் தலையில் தலையும் பற்றி எரியட்டும் என்னும் தலைப்பில் எனது கவிதை. புத்தனே உனக்கு புரிகின்றதா எம்பலி, புத்தனே உனக்கு புரிகின்றதா எம்பலி, பற்றி எரியும் தீயிலே பதறட்டும் சிங்களம். புத்தனே உனக்கு புரிகின்றதா எம்பலி, பற்றியெறியும் தீயிலே பதறட்டும் சிங்களம். எம்மினத்தின் இரத்தத்திலே உன் தாகம் தீர்த்தவனே, எம்மினத்தின் இரத்தத்திலே உன் தாகம் தீர்த்தவனே, இப்போது உன் தாகம் தீராது உருக்குலைந்து கிடக்கின்றாயோ. கொத்து குண்டிலே குழந்தையும் சிதைந்ததே, கொத்து குண்டிலே குழந்தையும் சிதைந்ததே, குருதியிலே மூச்சடைத்து குடலருந்து இறந்தோமே. கொத்து குண்டிலே குழந்தையும் சிதைந்ததே, குருதியிலே மூச்சடைத்து குடலருந்து இறந்தோமே. பச்சிளம் குழந்தையை புட்டி பாலோடு புதைத்து பசியாய் கிடந்த புத்தனே, பற்றி எரியும் தீ உன் உடல் பரவட்டும். பச்சிளம் குழந்தையை புட்டி பாலோடு புதைத்து பசியாறி கிடந்த புத்தனே, பற்றி எரியும் தீ உன்னுடல் பரவட்டும். சொந்த மண்ணை பிரிந்து சுடுகாடாய் மாற்றியவனே, சொந்த மண்ணை பிரித்து சுடுகாடாக மாற்றியவனே, சுருண்டு நீ சாக வேண்டும் சுடுகாடாய் மாற வேண்டும். ஆண்டுகள் பல கடந்தும் அனலாய் எரிகின்றது, ஆண்டுகள் பல கடந்தும் அனலாய் எரிகின்றது, மாண்டு போன எம்மினத்தின் மரண ஓலம் அடங்கவில்லை. நீதியே பதில் சொல் நீயும் வழியின்றி, நீதியே பதில் சொல் நீயும் வழியின்றி, நிற்கதியாய் நிற்கும் சிங்கள தேசத்தை பார். உரிமைக்கு உயிர் கொடுத்து உயிராயுதமான எம்மினம், உரிமைக்கு உயிர் கொடுத்து உயிராயுதமான எம்மினம், உரிமிக்கொண்டேதான் இருக்கும் உலகமெங்கும். நாயகன் பிறந்த மண்ணில் நந்திக்கடலும் சிவந்ததே, நாயகன் பிறந்த மண்ணில் நந்திக்கடலும் சிறந்ததே, நடைவனமாய் எம்மினம் நாதிட்டு போனதும். வேரோடு இமையறுத்து காடேறி நீதானே, வேரோடு இமையறு காடேறி நீதானே, வாழேந்திய சிங்கமும் வாலருந்து கிடக்குதே. வேரோடு இமையறுத்த காடேறி நீதானே, வாழேந்திய சிங்கமும் வாலருந்து கிடக்குதே. ஊரே பற்றி எரிய உள்ளம் சிரிக்குதே, ஊரே பற்றி எரிய உள்ளம் சிரிக்குதே, உனக்கும் இந்நிலை உண்டானதும் மகிழ்ச்சியே. எம்மண்ணை பிழிந்து ஏதிலியாக்கிய புத்தா, எம்மண்ணை பிழிந்து ஏதிலியாக்கிய புத்தா, விதைத்தது ஒன்றல்ல விருட்சம் என்றறிவாயா. ஆறாது துடிக்கும் மாளாது வேதனையோடு, ஆறாது துடிக்கும் மாளாத வேதனையோடு, அழுது புலம்புகின்றோம் ஆனந்த புறத்தின் அந்நாளை. நந்திக்கடலும் நாயகி கோபுரமும், நந்திக்கடலும் நாயகி கோபுரமும், விம்மியலும் மோசையிலே வெதும்பி துடிக்கின்றோம் வீரமிழந்து சாகின்றோம். நந்திக்கடலும் நாயகி கோபுரமும், விம்மியலும் மோசையிலே வெம்பி துடிக்கின்றோம் வீரமிழந்து சாகின்றோம். முள்ளி வாய்க்கால் முடிவல்ல, முள்ளி வாய்க்கால் முடிவல்ல, மூச்சருந்து கிடந்தாலும் பேச்சாற்றல் கொண்டு வீச்சறுப்போம் நாளை. முள்ளி வாய்க்கால் முடிவல்ல, மூச்சறுத்து கிடந்தாலும் பேச்சாற்றல் கொண்டு வீசியறுப்போம் நாளை. எம்மண் எமதாகும் வரை வீழ்ந்து நாம் போவதா, எம்மண் எமதாகும் நாள் வரை வீழ்ந்து நாம் போவதா, எழுந்தலை வீசி எம்மண் மீட்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்து இந்த அரங்கிலே கவி பாடிட கவிதாயினி கீதா பரமானந்தன். தன் எழுத்துக்களால் எங்கள் தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக சமூக ஊடகங்களில்
எங்கள் காயங்களையும் வலிகளையும் வரலாறுகளையும் தன் எழுதுகோளுக்கூடாக சுமந்து செல்லும் ஒரு அற்புதமான படைப்பாளி. அவரின் வலி சுமந்த கவிதைகள் அடுத்து இந்த காணொளி கூடாக உங்கள் விழிகளை நனைக்க வருகிறது. வாருங்கள் அன்புக்குரிய கவிதாயினி கீதா பரமானந்தன் அவர்களே, தாருங்கள் உங்கள் கவிதையை. அனைவருக்கும் வணக்கம். புள்ளி வாய்க்காலில் முடிவுரை கண்ட அத்தனை உயிர்களையும் மஞ்சளித்தி முத்தமிழாய் மூத்தவளாய் எங்கும் வித்தகங்கள் சொருகின்ற தமிழே சித்தமுடன் பணிகின்றேன் நாளும் சீர்பூத்த செந்தமிழே வாழி முத்திரையை பதித்திடவே துணையாய் எப்போது நின்றிடுவாய் நீயே. தமிழே தன் உற்சாகி தினந்தொடரும் தமிழ் முரசம் வானொலிக்கும் கரங்கொடுக்கும் பணியாளருக்கும் காத்திரமாம் சேவைக்கும் என் வணக்கம். தமிழாகி வாழ்கின்ற கவித்தலைமை இளவன் அவர்களுக்கும் தலை சாய்த்த தலைமை வணக்கம். ஆண்டூர் சபையே அறிவுசார் மூத்தோரே கவிபாட வந்திருக்கும் கவிஞர்களே கவியரங்கை செவிமடுக்கும் கலைஞர்களே அனைவருக்கும் என் வணக்கம். வலி சுமந்த மாதம் வைகாசி 18 வையகமே வெறுமையில் துடித்த நாள் பொய்த்து போனதே போக்கற்று மனிதமும். வைகாசி 18 வையகமே வெறுமையில் துடித்த நாள் பொய்த்து போனது போக்கற்று மனிதமும் முத்தமாய் காட்டேரிகள் தமிழருக்கு கொள்ளியிட சத்தமற்று பார்த்ததே சமாதான மன்றுகளும் மொத்தமாய் காட்டேரிகள் தமிழருக்கு கொள்ளியிட சத்தமற்று பார்த்ததே சமாதான மன்றுகளும் காலாதி காலமாய் வாழ்ந்த நிலம் கயவர்களின் காட்டேரிகளும் பாதம் பட்டு கருக்குலைந்து மயானமாகிய சோலையான சுந்தர பூமி சிதைந்தது வைகாசி 18 கருக்குலைத்து மயானமாக்கிட சோலையான சுந்தர பூமி சிதைந்தது வைகாசி 18 பிஞ்சுகளையும் பூக்களையும் பேதையராம் மூத்தோரையும் வெஞ்சினமாய் கொத்து குண்டுகளை விதைத்து கொன்று மகிழ்ந்து கூத்தாடி நின்றிட குலைக்களம் ஆனதே முள்ளிவாய்க்கால் முற்றம் பிஞ்சுகளை பூக்களை பேதையராம் மூத்தோரை வெஞ்சினமாய் கொத்து குண்டுகளை விதைத்து கொன்று மகிழ்ந்து கூத்தாடி நின்றிட குலைக்களம் ஆனதே முள்ளிவாய்க்கால் முற்றம் குஞ்சுகளை பறி கொடுத்து பேதளித்த பெற்றோர் பெற்றவரை காணாது பதறிய மழலைகள் கந்தக புகைக்குள் கதியற்று கூக்குரையிட்டதை நெஞ்சு துடிக்க பார்த்திருந்தோமே அன்று நிக்கதியாய் நாம் நெஞ்சு துடிக்க பார்த்திருந்தோமே அன்று நிக்கதியாய் சொந்த மண்ணில் சொர்க்கமென வாழ்ந்தவர்கள் நொந்து துடித்து நிணம் வடித்து அவலைகளாய் வெந்து மடிந்து வீழ்ந்தினரே புதைகுழிக்குள் சொந்த மண்ணில் சொர்க்கமென வாழ்ந்தவர்கள் நொந்து துடித்து நிணம் வடித்து அவலைகளாய் வெந்து மடிந்து வீழ்ந்தனரே புதைகுழிக்குள் வேதனை ரணங்கள் வீரியமாய் வலியோடும் வேதனை ரணங்கள் என்றும் வீரியமாய் வலியோடும் கட்டச்சு ஓடியதே குருதி வெள்ளம் காட்டாராய் தொட்டர்கள் வெற்றியென துரோகத்தின் மொத்தமாய் கட்டச்சு ஓடியது குருதி வெள்ளம் காட்டாராய் துட்டர்கள் வெற்றியென துரோகத்தின் மொத்தமாய் தஞ்சம் அடைந்த உயிர்களையும் பலியாக்கி நெஞ்சி நிமிர்த்தி நின்றனரே அன்று தஞ்சம் அடைந்த உயிர்களையும் பலியாக்கி நெஞ்சு நிமிர்த்தி நின்றனரே அன்று நந்தி கடலே நம்மவர் குருதியில் நிறைந்தோட நான் நனைக்க நீரின்றி நலிந்து மடிந்தனர் நந்தி கடலே நம்மவர் குருதியில் நிறைந்தோட நான் நனைக்க நீரின்றி நலிந்து மடிந்திட நரவழி எடுத்தது நாகாசுரர் கூட்டம் நகையாடி ரசித்தது நான் நிலமும் அழுததே அன்று நரவழி எடுத்த நாகாசுரர் கூட்டத்தை பார்த்து நான் நிலமும் அழுததே அன்று உடம்பும் உயிரும் உணர்வும் இருக்கும் வரை கடக்கின்ற நொடிகளெல்லாம் கலக்கத்தின் மணித்துளியாய் நம் உடம்பும் உயிரும் உணர்வும் இருக்கும் வரை கடக்கின்ற நொடிகளெல்லாம் கலக்கத்தின் மணித்துளியாய் தேடுகின்றோம் உறவுகளை தேசமெங்கும் அலைந்து வாடுகின்றோம் நாளும் வகையறியாது நின்று கூட்டு கிளிகளாய் கூடி வாழ்ந்த இதயம் ஊவி அழுகின்ற குரலடக்க முடியாது துடிக்கின்றோம் கூட்டு குழிகளாய் கூடி வாழ்ந்த இதய
கூவி அழுகின்ற குரல் அடக்க முடியாது துடிக்கின்றோம். காலம் கடந்தாலும் ஞானம் உருண்டாலும் மறப்போமா வைகாசி பதினெட்டை. காலம் கடந்தாலும் ஞானம் உருண்டாலும் மறப்போமா நாம் வைகாசி பதினெட்டை. நன்றி, வணக்கம். இந்த காணொளி கவியரங்கிலே அடுத்து தமிழ் முரசத்தின் பணியாளனும் நல்ல உணர்வாளனுமாய் ஊடகப் பரப்பில் உலாவரும் அன்புக்குரிய சகோதரன் வினோதன் அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். வாருங்கள் வினோதன், உங்கள் வலிதோய்ந்த வரிகளை காணொளி கூடாகத் தாருங்கள். தாய் தமிழை வணங்கி தமிழ் தரணியில் வாழ விதையாய் வாழும் எங்கள் காவல் தெய்வங்களை தலைவணங்கி நித்தமும் விடுதலையை நெஞ்சிலேற்றி உடைத்திடும் கவியரங்கின் ஆசானே, வலிகளை மாலைகளாய் உலகெங்கும் பரவிட காற்றேறும் பாவலரே, எட்டு திசையெங்கும் முரசம் கொட்டிட அயராது உழைத்திடும் என்னருமை சக பணியாளர்களே, இனத்தின் விடுதலைக்காய் காற்றோடு கலந்து வரும் இம்முரசத்தோடு ஒன்றிணைந்திருக்கும் என் உயிரினும் மேலான என் உறவுகளே, அனைவருக்கும் எந்தன் இதயம் கனத்திடும் வேளையிலும் வணக்கங்கள். கவியரங்கின் கவிமாலையாய் எந்த நெஞ்ச கூட்டறையில் உறைவது மே 18 அடங்காத்தி, மே 18 அடங்காத்தி அனலாய் எதிகின்றது, அனலாய் எதிகின்றது. காலை கதிரவன் எழும்ப மறுக்கின்றான், இந்துமா கடலும் முல்லை மண்ணும் செங்குருதியில் நனைகின்றது, நாள் திசையெங்கும் மூலங்களும் ஒப்பாரிகளும் வானை பிளக்கின்றது மே 18 அன்னையவள் உடல்களை வல்லூறுகளும் ருசித்து துடித்தன, பங்கையவள் வடதி மறைவிலும் ஆடைகள் அகற்றப்பட்டு வல்லூறுகள் உண்டு மகிழ்ந்தன மே 18 கந்தக துவள்கள் உடலை எரித்து சிரிக்கின்றது, கந்தக துவள்கள் உடலை எரித்து சிரிக்கின்றது, அன்னை மடியும் தந்தையின் தோள்களும் உயிரிழந்த சேய்களை நாட்களாய் சுமந்தன மே 18 மே 18 செல்ல இடமில்லை, செல்ல இடமில்லை, சொல்ல வார்த்தைகள் நெஞ்ச கூட்டறைகளை அடைக்கின்றன, கேட்பாரத்த இனமாய் நாடற்ற மனிதராக எங்கள் உடல்கள் கண்முன்னே சிதைக்கப்படுகின்றது மே 18 வேண்டாத தெய்வங்கள் இல்லை, வேண்டாத தெய்வங்கள் இல்லை, அழைக்காத தேசம் இல்லை, அத்தனை தேசத்திலும் எங்கள் உறவுகள் கதறியும் எங்கள் கண்முன்னே உயிர்கள் கருகின மே 18 எங்கள் உறவுகள் உடல்கள் கருகின, எங்கள் உடமைகள் எரிந்தன, எரிகின்ற தேசத்தில் சபதமிட்டோம், எரிகின்ற தேசத்தில் சபதமிட்டோம், எதிரியே எதிரியே எரிப்பது எங்கள் தேசத்தை, எதிரியே எரிப்பது எங்கள் தேசத்தை, எங்கள் உறவுகளை, எங்கள் விடுதலை தீயை அல்ல, எங்கள் விடுதலை தீயை அல்ல, எங்கள் விடுதலை தீயை எரிக்க முடியாது, எங்கள் விடுதலை தீயை எரிக்க முடியாத, விடியாத தாகமாய் எரிகின்றது விடுதலை தீ, விடியாத தாகமாய் எரிகின்றது விடுதலை தீ, என்று ஒரு நாள் இந்த தீ உலகை எரிக்கும், என்று ஒரு நாள் இந்த தீ உலகை எரிக்கும், எங்கள் வலியும் எங்கள் வேதனையும் உங்கள் உடல்களை பொசுக்கும், எங்கள் வலியும் எங்கள் வேதனையும் உங்கள் உடல்களை பொசுக்கும், துவாலை விட்டு உலகெங்கும் எரியும், துவாலை விட்டு உலகெங்கும் எரியும், அப்போது புரியும் எங்கள் இனத்தின் விடியாத தாகமாய், அப்போது புரியும் எங்கள் இனத்தின் விடியாத தாகமாய் எரிந்திடும் விடுதலை தீ, இது அணையாது, இது அணையாது, எம் விடுதலை தீ அணையாது. வாய்ப்புக்கு நன்றி. நானும் நீயும் இந்த காற்றோடும் நிலத்தோடும் கலந்து கரைந்து போகலாம், ஆனால் நந்திக்கடல் சொன்ன செய்தி சாகாவரம் கொண்டது. சாம்பலில் இருந்து உயிர்க்கும் பீனிஸ் பறவைகளாய் என்று ஒரு நாள் எம் உரிமைகளை மீட்கும் என்று நம்பிக்கையோடு உதித்தது வினோதனின் கவிதை. இனி என் வலிகள். நீங்கள்
வாய்களை மூடியதால் நாங்கள் காயங்களை சுமந்தோம். காயங்களில் புழுமெய்ந்து வாய்களில் குரல் இழந்து பாய்களில் படுக்க முடியாது செய்கள் திணறி அழுத போது நாய்கள் கூட வரவில்லை. இந்த நாய்கள் கூட வரவில்லை. உணவுக்கும் மருந்துக்கும் தடை விதித்து கனவுகளையும் நினைவுகளையும் கந்தகத்தால் குதறும் போது எந்த பயலும் எட்டி பார்க்கவில்லை. எந்த பயலும் எட்டி பார்க்கவில்லை. இறந்த தாயின் முலையில் பிறந்த பிள்ளை பால் தேடி அழுகையில் இந்த பாவி இருக்கும் மனிதநேயம் மனதை நெருடவில்லை. வெள்ளை புறாக்கள் இரும்பு கழுகுகளால் கொத்தி கொத்தி புணர்கையில் எந்த வெள்ளையனையும் பலிகள் வதைக்கவில்லை. மனிதம் பேசும் எந்த வெள்ளையனையும் பலிகள் வதைக்கவில்லை. தூரத்தில் இருப்பதால் துயரம் தெரியவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நாங்கள் பக்கத்தில் இருந்துதானே குளறினோம். உங்கள் முற்றத்தில் நின்றுதானே கதறினோம். எத்தனை எத்தனை பேர் தெரு தெருவாக உறக்கமின்றி ஒப்பாரி வைத்தோம். உங்கள் செவிட்டு காதுகளுக்கு கேட்கவில்லையே. உங்கள் செவிட்டு காதுகளுக்கு கேட்கவில்லையே. மனிதநேயமும் மதமும் அரசியல் இதுப்புக்காய் அருவருப்பாய் நின்றதுவே. இப்போது மட்டுமென்ன, காயங்களை கிளறாதீர்கள், சவால்களை நல்லிணக்கம் நலப்படுத்தும் என்கிறீர்கள். நல்லிணக்க வாய்கள் மனித நிரபலி எடுக்கும் வேளை எங்கே போனது உங்கள் மனிதம்? ஒன்றா இரண்டா இழந்தோம் ஒரு நொடியில் எல்லாம் மறந்து போக. அந்த முள்ளி வாய்க்காலில் கேட்ட ஒப்பாரிகள் இன்னும் ஓயவில்லை. கவரி மான்கள் தூளுரியப்பட்ட துயரம் இப்போதும் சாகவில்லை. பாலச்சந்திரன்களும் இசை பிரியாக்களும் ராஜபக்சாக்களின் கொடூர பசிக்குள் மாண்டு போனதை மண்குழி மறைத்தாலும் நெஞ்சு குழிக்குள் இன்னும் அழியவில்லை. நீ நெடுந்தூரம் சென்றாலும் எங்கள் உரிமை தீயின் வேகம் உன்னை சுட்டெரிக்கும். நீ உயிரோடு இருக்கும் போதே அது உனக்கு கொள்ளி வைக்கும். பலிசுமந்த மாதத்துக்கு வலிமையுண்டு. தலைவனின் முடிவில் தீர்க்க தரிசனம் உண்டு. நந்திக்கடல் கோட்பாட்டிற்கு பெருமதியுண்டு. விலை மதிக்க முடியா விதைகளின் உதிரத்தில் உண்மையுண்டு. சதை சதையாய் நீ கிழித்தவரின் கனவுகளில் கனதியுண்டு. இனவாத அரசியலில் பயங்கரவாதம் உண்டு. இதை நீ இன்றாவது உணர்வாயானால் இதயம் சிலிர்க்கும் உனை கண்டு. தமிழனின் நிலையே காலியில் உனக்கென்று எம் தலைகளை கொய்யும் போது உன் தலைவனின் கவசம் அன்று. வடகிழக்கு தமிழனின் பூர்வீக நிலமன்று இனவாத கதவடைத்து நீ வந்தால் உண்டு. ஒருபோதும் தளராத பொருளாதார பல மீளும் மீண்டும். எம் மக்களின் மண்டையில் கொட்டிய கந்தகத்தால் கடன் நாடாய் ஆகியே இன்று நீ உணவுக்கு திண்டாட்டம். அட இனியாவது திரிந்துக்கொள், இரண்டு நாடாகி போனால் உலகத்தின் விளையாட்டில் கலகத்தை தவிர்க்கலாம். உனக்கும் எனக்கும் உள்ள கலகத்தை தீர்க்கலாம். இல்லை, இனவாதமே தீர்வென்றால் உன் அடுப்பில் அவையாது அடுத்த வேளை உணவு. எங்களிடம் பொருளாதார பலம் உண்டு. இதை நீ உணர்ந்தால் உலகத்தில் உனக்கும் வாழ்வுண்டு. இதை உதாசீனம் செய்தால் நீயும் அடுத்தவனுக்கு அடிமையாய் போகும் நாள் உண்டு. இதை மறக்காதே, எங்கள் மறவரின் தியாகம் ஒருபோதும் சாகாதே. பலிகள் தோய்ந்த உணர்வுகளோடும் கவிதை வரிகளோடும் படைப்பாளிகளோடு எங்கள் நெஞ்சு கூட்டுக்குள் நிரம்பிய உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். கவியரங்கத்தில் கலந்து கொண்ட கவிக்குலாமோடு மீண்டும் ஒரு கவியரங்கத்தில் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
கவியரங்கம்.